ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹேப் எக்ஸ்பெரிமெண்ட். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கிட்கேட் வந்து எப்படி வெடிக்குது அப்படிங்கிற எக்ஸ்பெரிமெண்ட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிட்கேட் வந்து கிட்ஸுக்கான அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 10 பீஸ் வந்து இருக்குது. இதோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா வெறும் வந்து 40 ருபீஸ் தான். ஒரு பாக்ஸே வந்து 40 ருபீஸ் தான். ஸோ அப்போது ஒரு இது வந்து நமக்கு 4 ருபீஸ் கணக்கு தான் வந்து வருது. இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அப்படியே ஃபுல்லாக ஃப்ளவர் பாட் மாதிரி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்குறோம். நம்ம வந்து சேனலில் நிறையா வந்து கிராக்கர்ஸ் வந்து வெடிச்சிட்ருக்கோம். அதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த கிட்கேட்டை இன்றைக்கி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்படி அடிக்கும் தெரில.